பொட்டேட்டோ ரைஸ் ஃப்ளார் சோப். இது டேன் ரிமூவல், எக்ஸஸ் ஆயில் அப்சர்வ், போர்ஸ் மினிமைஸ் அண்ட் பிரைட்டன்ஸ் பண்ணும். டார்க் ஸ்பாட்ஸையும் ரிமூவ் பண்ணும். குப்பமேனி நீம் சோப். இது ஆக்னி, பிம்பிள்ஸ், ஸ்கின் அலர்ஜிக்கு இதை யூஸ் பண்ணலாம். ஆக்டிவேட்டட் சார்கோல். இது அதிகமான ஆயிலை ஃபேஸ்லேருந்து ரிமூவ் பண்ணும். ஹெவி பிம்பிள்ஸ் அண்ட் ஆக்னி உள்ளவங்க இதை யூஸ் பண்ணலாம். கோகோனட் மில்க் சோப். இது மைல்டான சோப். கிட்ஸ் அண்ட் சென்சிட்டிவ் ஸ்கின் உள்ளவங்க யூஸ் பண்ணலாம். ஸ்கின்னை மாய்ஸ்சரைசராக வச்சுக்கும். கஸ்தூரி மஞ்சள் சோப். டீனேஜ் அண்ட் ப்ரெக்னென்சி லேடிஸ் கருமை மற்றும் பிம்பிள்ஸ்க்காக கஸ்தூரி மஞ்சளை யூஸ் பண்ணுவாங்க. அவங்க இதை சோப்பாக யூஸ் பண்ணலாம். மஞ்சுஸ்தான் அதிமதுரம் சோப். இது லக்ஸரியான சோப். ஆல் டைப் ஆஃப் ஸ்கின் உள்ளவங்க இதை யூஸ் பண்ணலாம். இதை ஸ்கின்னை பிரைட்டன் மற்றும் கிளியராக வச்சுக்கும். ஏபிசி சோப். இது ஸ்கின்னை க்ளோ அண்ட் பிரைட்டன் பண்ணும். ஸ்கின்னை மாய்ஸ்சரைசராக வச்சுக்கும். கிட்ஸுக்கும் இதை யூஸ் பண்ணலாம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள்.